A square plus B square is equal to C square. ட்ரிங் ட்ரிங். என்னடா அது ஃபோன் அடிக்குது? கண்டிப்பாக சுச்சு தான் ஃபோன் பண்ணியிருப்பான். அவள் எடுத்த உடனே படிச்சுட்டே இருந்தா கேட்பா பாரு. சொல்லவே கூடாது. சரி ஃபோன் எடுப்போம். ஹலோ. சொல்லு சுச்சு. நாளைக்கு மேக்ஸ் எக்ஸாம் படிச்சிட்டியாடி? இல்லடி, இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. நான் மேக்ஸ் எக்ஸாம் தானே, பார்த்துக்கலாம் விடு. லக் அடிச்சா உண்டு. நான் தூங்கினேன், நீ ஃபோன் பண்ணியே நீ நீ படிச்சிட்டியா? இல்லடி, நானும் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. எனக்கும் ஒன்று மாதிரி லக் அடிச்சாதான் உண்டு. என்னத்த சொல்கிறது, சுத்தமாக மூடலடி. ஆமாடி. எனக்கு ரொம்ப தூக்குது, நான் போய் தூங்க போகிறேன். பாய்டி. நான் உனக்கு தானே இருப்பான், படிச்சுட்டு கிச்சிட்டு வந்துடாத, என்னை ஏமாத்தாத, ஓகேவா? பாய்டி. ஐயோ எவ்வளோ நேரம் பேசினதுடா, விட்டா டைமே பத்தாது போல. ஐயோ டைம் போகுது. A square plus 2AB plus B square